இதுலயே 4 குட்டி. எப்படி துடிக்குது? என்ன குட்டியை பார்க்கணுமா உனக்கு? சேர்க்கிட்டா நான் கொடுக்குறேன்னா? இதோ நிமிஷம் அழகாக செட் பண்ணியாச்சு. யாருமே ட்ராவல் கேஜில் இப்படி செட் பண்ண மாட்டாங்க. 2 பானை வச்சுருக்கேன். 2துலேயுமே குட்டிங்க அழகாக. உள்ள அழகாக செட்டில் ஆயிடுச்சுங்க. பசியில் என்னமா சாப்பிடுது? குட்டிங்க கத்துதுன்ட்டு ஃபீட் பண்ணுறதுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க போல். மதருக்கு எவ்வளோ ஃபீல் குட்டிங்களுக்கு ஊட்டணுன்ட்டு எவ்வளோ ஸ்பீடாக சாப்பிடுது. இப்போ இதை போய் குட்டிங்களுக்கு ஃபீட் பண்ணும். ஃபாதர் நோட் பண்ணுறார் நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு. இவங்க பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துட்டு நான் பண்ணுற வேலையும் பார்த்துக்கிட்டு ஒருத்தர் இங்கே வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஒய் அண்ணா ஐயா தூக்கம் வருதா? தூங்கு முஞ்சி, தூங்கு முஞ்சி. ஏய் பாச்சா பார்த்தா கண்ணை நோண்டுருவேன் பார்த்துக்கோ. அப்படியே வச்சு வச்சிருவேன், பிச்சு போடுவேன் பிச்சே. இந்த சைடு திருட்டு பார்வை தான் நல்லா பார்க்குற. கேடி பகர் ஒருத்தருக்கு போசப்பு.